தைரியமா இரு, என்னைக்கு இருந்தாலும் சாக போறோம், செத்தவோன்னு அழ போறான். நம்ம நாட்டு ஜனங்களுக்கு நல்ல புத்தி உண்டு. செத்து 10 நாளைக்கு தான் ஞானம் வச்சிருப்பான், அப்புறம் மறந்துடுவான். காந்தியையே மறந்துட்டான், என்னை ஒன்னையுமா ஞாபகம் வச்சிருக்கோம். அதனால இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையே நல்லா மரியாதையாவும் சந்தோஷமாகவும் வாழணும், அதுதான் முக்கியம். ஆடும் வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடும் வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ. எங்கே வாழ்க்கை தொடங்கும் அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் முந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதும் தன் கண் அல்லவா வண்ண கண் அல்லவா, உண்டென்று சொல்வதும் தன் கண் அல்லவா வண்ண கண் அல்லவா, இல்லை என்று சொல்வதும் தன் இடை அல்லவா மின்னல் இடை அல்லவா. நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததை நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை, முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தந்தை தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா. அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும், உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இரு
இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. என்னுடைய தாயை நான் வணங்குகிறேன். எனக்கு வாழ்க்கைக்கு துணையாக ஒரு மனைவி வந்திருப்பாளானால் அவளும் அவளை வணங்கி ஆக வேண்டும். எனக்கு அவள் தருகின்ற இன்பங்களுக்காக என் தலையின் மீது ஏறி நின்று என் தாயாரை அவள் விலை பேச முடியாது. என்னுடைய தாய் என்பவள் தான் என் குடும்பத்தின் ராணி. அந்த ராணிக்கு தோழிதான் என் மனைவியே தவிர அந்த மனைவி என்பவள் ராணி என்கின்ற அந்தஸ்தை பெற முடியாது. அவளுக்கு வருகிற மருமகளுக்கு வேண்டுமானால் அவள் ராணியாக இருக்கலாமே தவிர என் தாய்க்கு அவள் தோழியாகத்தான் அடங்கியிருக்க